எப்போ பார்த்தாலும் என் பொண்டாட்டி பின்னாடியே முடியுடா. சாப்பாடு போடலையாவ அருணா? புஜிக்கு சாப்பாடு போட்டியா இல்லையா? போடலையா? புஜி சமத்தா படுத்துக்கிட்டான் பாரு. சாப்பாடு போட்டியா இல்லடி? புஜு சாப்பிட்டியாடா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிடலையாமா? புஜி சாப்பிடலையா? இன்னும் சாப்பிடல பிஜு. ஏமா சாப்பிடல? சாப்பிடுமா? பிஜுக்கு மீன் வாங்கிட்டு வா. நீ மட்டும் சாப்பிட்டேன்னு பாக்குது. புஜிக்கு சாப்பாடு போடணும்ல, நீ மட்டும் நல்லா திட்டு திட்டு உட்காந்துரு. ஏமாத்தாதீங்க. என்ன புஜு பொய் சொல்றால? நீ வாங்கிட்டு வந்ததான் உன்னை விடுவேன் அப்படின்னு உட்காந்துட்டியா? புஜு புஜு கர்மம் கிளவி. சோறு போடல மத்து கொஞ்சிட்டு இருக்கேன்.